மக்கள் அனைவருக்கும் யோகா நடராஜன் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீசிங் ப்ராப்ளம், அதாவது ஒரு சிலருக்கு மூச்சு விடுறதுக்கு இழுத்து மூச்சை வெளியிட கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்காக சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே செய்யலாம். இந்த மாதிரி வஜ்ராசனம்லாம் உட்காந்துங்க. வஜ்ராசனம் உங்களுக்கு போகிறது கஷ்டமாக இருந்ததுன்னா, நான் முதல்ல வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த கீழே 2 பாத ஜாயிண்ட்டுக்கு கீழே ஒரு துண்டை மடித்து, ஒரு டவலை மடித்து, ரோல் மாதிரி மடித்து இங்கே வச்சுக்கிங்க. அது உங்களுக்கு கஷ்டமாகுதுன்னா ஒரு தலகாணி எடுத்து, அதாவது ஸ்கொயராக சதுரமாக தலகாணி எடுத்து, இல்லைன்னா சப்பையாக இருக்க தலகாணி ஏதாவது சத்தியமாக எடுத்து இங்கே வச்சுக்கிங்க. இங்கே வச்சிங்கனாக்க உங்களுக்கு இந்த ஆசனம் வந்துடும். அதில் நான் போட்டிருப்பேன், நான் வஜ்ராசனம் செய்வது எப்படின்னு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு உட்காந்துங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பாருங்க, கையை இப்படியே வச்சுக்கின்னு ஒரு 5 செகண்டு ரிலாக்ஸ் பண்ணுங்க, ஆசுவாசப்படுத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரீத் பண்ணுறோம், அதாவது மூச்சை இழுக்கிறோம். மூச்சை இழுத்துக்குன்னு வேகமாக வெளியே விடுறது தான், அதாவது அப்படி ஸ்பீடாக இழுத்து வெளியே விடுறது தான் இந்த பயிற்சி. இதில் என்ன ஆகணும், நமக்கு நல்லா இந்த நுரையீரல், அதுக்கு இந்த மூச்சுக்குழி அனைத்துமே நமக்கு சுத்தமாகி ஈஸியாக காற்று போகிறதுனால நமக்கு வீசிங் ப்ராப்ளம் சரியாகும். ஒரு வச்சு நீங்கள் அதே மாதிரி ஒரு மூச்சை இழுக்கிறேன், ப்ரீத் பண்ணுறேன். அதாவது ஷார்ட் பிரீத் அவுட், ஷார்ட்டாக செய்கிறது தான் இது. இப்போ நீங்கள் ஆரம்பத்து ஒரு 10 பண்ணீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இப்போ தண்ணி எடுத்துட்டு லைட்டாக குடிச்சிட்டு ஒரு 10 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணுங்க. காலை நீட்டி கூட ரிலாக்ஸ் பண்ணீங்க. மீண்டும் ஒரு 20 செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு 60 செய்யுங்க. அதாவது உங்களுக்கு ஒரு 10 செஞ்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்க, அப்புறம் 10 பண்ணுங்க. இல்லை ஒரு நாளைக்கு ஒரு 20 30 பண்ணுங்க, அப்புறம் ஒரு 10 கூட்டிக்கிங்க. இல்லை குறைஞ்ச ஒரு 20ஆவது செய்யுங்க. வச்சுக்கணும். உடம்பு நல்லா ரிலாக்ஸாக ஆசுவாசப்படுத்திக்கணும். இப்போ பயிற்சி செய்ய போகிறோம். பாருங்க, ஒரு ப்ரீத் பண்ணுறேன். அதாவது நீங்கள் 10 செய்தீங்கன்னா பர்ஃபெக்ஷனாக செய்யலாம். நீங்கள் 30 செய்யும்போது ஸ்லோவாகிடும், ஸ்பீடு ஸ்லோவாகிடும். அதில் பலன் நமக்கு கம்மியாக இருக்கும். அதனால் 10 பண்ணிங்க, இல்லை 20 பண்ணுங்க. அதுக்கு மேலே 30 40 செய்யும்போதுனா நம்ம ஸ்பீடு ஸ்லோவாகிடும், கம்மியாகிடும். அப்புறம் அந்தளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் 10 செஞ்சிங்க, இல்லை 20 பண்ணிங்க. மீண்டும் ஒரு முறை செஞ்சு காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு எப்போ ஸ்லோ ஆகுது அப்போ நிறுத்திங்க, அப்புறம் ஆசுவாசப்படுத்தி மீண்டும் செய்யுங்க. நன்றி, வணக்கம். சுற்றி பாருங்கள், அருமையான பயிற்சி. அதாவது வீசிங்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான பயிற்சி, அதே எளிமையான பயிற்சியும் கூட. இது எல்லாருமே செய்யலாம். ஆனால் வீசிங் ப்ராப்ளத்துக்கு சீக்கிரமாக அவங்களுக்கு பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். என்னுடைய யோகா வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து மக்களுக்கும் நன்றி, வணக்கம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. அதுவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்கட்டும், செய்யட்டும். அனைவரும் நலமுடன் வாழ வேண்டுவோம். நன்றி, வணக்கம்.